வெல்கம் டு ட்ராவலர்ஸ் ரிலேட் யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம வந்து டே 3 ஆஃப் கூர்க் டைரிஸில் இருக்கோம். ஸோ இன்றைக்கி எங்கே பார்க்க வந்திருக்கோம்னா, எந்த ஸ்பாட்டுக்கு டுபாரே எலிஃபென்ட் கேம்ப்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பாட்டுக்கு வந்திருக்கோம். அப்படின்னு ஒரு ஸ்பெஷாலிட்டினா இந்த ஸ்பாட்டில் வந்து எலிஃபென்ட் பாத்திங் எல்லாமே நம்ம பார்க்கலாம். ஒரு ரிவர் ராஃப்டிங் இருக்குது. ஸோ இதெல்லாமே இன்றைக்கி இங்கே கவர் பண்ண போகிறோம். ஸோ வீடியோ மறக்காம ஃபுல்லாக பாருங்கள், ஸ்டே டியூன்ட். ஸோ ரிவர் ராஃப்டிங்கோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் இந்த போர்டில் டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. இவங்க 300 ஒருத்தங்களுக்கு சார்ஜ் பண்ணுறாங்க. அண்ட் 1.5 hours கிட்ட ராஃப்ட் பண்ணலாம். நம்ம ஸ்விம்மிங்க்கு வந்து தனியாக ஒரு ஏரியா இருக்கும். அந்த ஏரியாவில் தான் நம்ம வந்து ஸ்விம் பண்ணலாம். அதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் 100 ரூபா வேணுமோ ஒருத்தங்களுக்கு வாங்குவாங்க. ஸோ எலிஃபென்ட் கேம்ப் ஆக்சுவலாக அவ்வளோ கூட்டம் இருக்குது. ஸோ இப்படியே 11:30 க்ளோஸ் ஆயிரும், உங்களால் போக முடியாதுன்ட்டாங்க. அதனால் இப்போ ரிவர் ராஃப்டிங் மட்டும் போக போகிறோம். இதுதான் நம்மளோட போட்டு. இங்கேருந்து ஆரம்பித்து அந்த எண்டு வரைக்கும் அப்படியே ரிவர் ராஃப்டிங் போயிட்டு வர போகிறோம். இந்த ராஃப்டில் தான் நம்ம போக போகிறோம். ஓகே, இந்த பக்கம் பண்ணணும். இப்படி ஸ்ட்ரைட்டாக தான் பிடிக்கணும். இப்படி பிடிச்சிட்டு கை வேணாம், உள்ளே போட்டுட்டு வலிக்கணும் சார். இது ஃபார்வர்ட், ஃப்ரண்ட் டு பேக் மேடம். ஃப்ரண்ட் டு பேக், ஓகே. ஃப்ரண்ட் டு பேக், ஓகே. எல்லாம் ஒரே மாதிரி தொடக்கூடாதான் சொன்ன பேபிஸ். ஷூ எதுவுமே போட்டு வராதிங்க. ஏன்னா ராஃப்ட்குள்ளே உங்கள் எதுவுமே ஸ்லிப்பர்ஸ் இல்லாமல் தான் அலோவ் பண்ணுவாங்க. காஸ்ட்லி ஷூவாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அந்த போட்டுக்கிட்டே தான் நீங்கள் கீழே வச்சுட்டு போகணும். அது நம்ம போயிட்டு வர கேப்பில் இருக்குமா என்னெல்லாம் ரிஸ்கி. அதனால் வந்து ஷூ முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணிட்டு வந்துடுங்க. இன்கேஸ் நீங்கள் காரில் வந்தீங்கன்னா உங்கள் ஸ்லிப்பர் ஷூ எல்லாமே கார்லேயே விட்டுட்டு வந்துடுங்க. ஸோ கூர்கில் வந்து நிறைய இடத்துல ரிவர் ராஃப்டிங் இருக்குது. அதில் பெஸ்ட்டு லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா இந்த டுபாரே எலிஃபென்ட் கேம்பில் இருக்கிற ரிவர் ராஃப்டிங் தான். ரீசன் என்னென்னா, நீங்கள் வந்து இந்த எலிஃபென்ட் கேம்பையும் நீங்கள் பார்த்துட்டு அப்படியே ரிவர் ராஃப்டிங்கும் பண்ணிட்டு போயிடலாம். ஸோ ஒரே இடத்துல நீங்கள் 2 பிளேஸ் கவர் பண்ணுற மாதிரி இருக்கும். அண்டு நீங்கள் டிக்கெட் பே பண்ணுற போதே உங்கள் போட் நம்பர் மென்ஷன் பண்ணிடுவாங்க. ஸோ ஒரு பர்சன் நேம் மென்ஷன் பண்ணிடுவாங்க. அவங்களோட இன்சார்ஜில் இருக்கிற போட்டில் தான் நீங்கள் வந்து ராஃப்ட் பண்ணி போவீங்க. ஸோ இவங்க தான் நம்ம கூட வந்த கேங்கு. ஒரு போட்டில் வந்து 4 to 5 பேர் கம்பல்சரி போகணும். ஸோ அதனால் வந்துட்டு நீங்கள் 2 பேரோ இல்லை 3 பேர் தான் வந்தீங்கன்னா வெயிட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஆல் ஆட்டோமேட்டிக்காக அவங்களே வந்து சேர்த்து விடுவாங்க. உன் பேர் அது அப்படியே ஹாய் சொல்லிடு. அங்கே தூரத்தில் ஒரு கேம்ப் தெரியுதுல, அங்கே போட்லாம் போய் நின்றுட்டு ஆளுங்க இறங்கிட்டு இருக்காங்களே. ஸோ அதுதான் வந்து ஆக்சுவல் டுபாரே எலிஃபென்ட் கேம்ப். நம்ம அது செப்பரேட்டாக ஒரு வீடியோவை போட்டிருக்கோம். நீங்கள் ஏர்லி மார்னிங் ஒரு 8-8:30 வந்தீங்கன்னா யானை குளிக்கிறதுலாம் நம்ம பார்க்கலாம். இன்ஃபேக்ட் நம்மளே யானையை குளிப்பாட்டி விடலாம். ஸோ அது நல்லாயிருக்கும். அது தனி ஒரு வீடியோவாக நான் போட்டிருக்கேன். அடுத்த வீடியோவில் வரும், மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. என்னடா எலிஃபென்ட் கேம்புக்கு வந்துட்டு யானையை பார்க்க முடியலன்னு சொல்லிட்டு ரொம்ப நேரமாக உறுத்திட்டு இருந்துச்சு. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டமாக இருந்துச்சு, நம்மளால் பார்க்க முடியல. இன்னொரு நாள் வரலான்னு சொல்லி தான் நம்ம பிளான் வச்சுருந்தோம். பட் நம்மளோட லக்கை பொறுத்து ரிவர் ராஃப்டிங் அப்போவே யானை நம்மளே தேடி வந்திருக்கு பாருங்கள். கேரளாவில் ஒரு ஃபங்க்ஷன். ஆமாம் அலப்பியில் பார்த்துட்ருக்கீங்களா, இதுதான் ஆக்சுவலாக வந்து ஒரு எண்டு ராஃப்டிங் இதோட கம்ப்ளீட் ஆயிரும். இந்த மார்க்குக்கு அப்புறம் நம்ம திருப்பி ரிட்டன் போக வேண்டியது தான். ஸோ இந்த பர்டிகுலர் ஜோனில் தான் நீங்கள் வந்து ஸ்விம்மிங் பண்ணோன்னா
நீங்கள் ஸ்விம் பண்ணிக்கலாம். அது நீங்கள் ஸ்விம் பண்ணிட்டு என்கிட்ட வந்து கடைசியாக வந்து அவங்க 100 ருபீஸ் சார்ஜ் வாங்கினாங்க. ஸோ இங்கே நீங்கள் ஏரியாவில் ஸ்விம் பண்ணிக்கலாம். ஆழம் வந்து ஸ்மால் ஏரியாவில் வந்து உங்களுக்கு பெருசாக டெப்த் இல்லைனா ரொம்ப முன்னாடிலாம் போயிடாதீங்க. உங்களுக்கு 10 ஃபீட்லாம் ஆழம் இருக்கும். ஸோ கேர்ஃபுல்லாகவே ஸ்விம் பண்ணுங்கள். இப்போ தான் ஸ்விம்மிங் பண்ணி முடித்தேன். செம்ம எக்ஸ்பீரியன்ஸ் ஆக்சுவலாக. உங்களுக்கு சவுத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு ரிவர் ராஃப்டிங்கில் ஸ்விம்மிங் வேணும்னா நீங்கள் வந்து தாண்டலி போகலான்னு கோயம்புத்தூர் இருக்கிறவங்களுக்கு தாண்டலி ரொம்ப டிஸ்டன்ஸு. அப்படி இருக்கிறப்ப கூர்க் நீங்கள் வாங்க. கூர்க் வந்தீங்கன்னா எக்கச்சக்க ரிவர் ராஃப்டிங் இருக்குது. அதில் ஒன் ஆஃப் தி ஃபேமஸ் வந்து டுபாரே எலிஃபென்ட் கேம்ப் சைட்டில் இருக்கிற ரிவர் ராஃப்டிங். முன்னாடி பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஓவராலாக சார்ஜஸ் வந்து 300 per head. ஆனால் சார்ஜெலாம் மறந்துடுங்க. இந்த கிளைமேட்டில் இந்த ஒரு காலை பார்த்தீங்களா, காலை நினச்சிட்டு ஸ்விம்மிங் அடிச்சுட்டு ஜாலியாக நேச்சர் என்ஜாய் பண்ணுறது வந்து இங்கே மட்டும்தான் கிடைக்கும். ஸோ மறக்காமல் ஒரு காட்டுக்குள்ளே ட்ரெக்கிங் போகணும். ஒரு என்ன ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அது ரிவர் பெட்டில் ட்ரெக்கிங் போகிறதுங்கிறது ஒரு சூப்பர் அமேசிங் எக்ஸ்பீரியன்ஸ். அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. அதாவது நேற்றுக்கெலாம் செம்ம டயர்டு எனக்கு 2 நாளாக சுற்றி. ஆனால் இங்கே வந்து இந்த ஓடுற ரிவரில் குளிச்சதுக்கப்புறம் அந்த டயர்டு எல்லாமே காணாமல் போயிடுச்சு. சொல்கிற வார்த்தையே இல்லை. அவ்வளோ சூப்பராக ஃபீல் பண்ணுறேன் நான் இந்த இடத்த. மறக்காமல் நீங்களும் வாங்க. நம்ம டுபாரே எலிஃபென்ட் கேம்பில் வந்து ரிவர் ராஃப்டிங் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்னும் எலிஃபென்ட் கேம்ப் ஆக்சுவலாக போகல. ஏன்னா 11:30 போஸ்ட்டு அண்டு கிட்டத்தட்ட ஒரு 500 பேர்த்துக்கு மேலே இருந்தாங்க க்யூவில் டிக்கெட் எடுக்கிறதுக்கு. அதனால் முன்னொரு நாள் இன்கேஸ் டைம் இருந்துச்சுன்னா வரலான்னு சொல்லிட்டு ஐடியா வச்சுருந்தோம். ரிவர் ராஃப்டிங் சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் வந்து கோல்டன் டெம்பிளில் விசிட் பண்ண போகிறோம். அடுத்த வீடியோவில் இருக்கும். ஸோ ஸ்டே டியூன். மறக்காமல் ட்ராவல் டீல்ஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.